ஒரே சர்வேஸ்னு விசுவசிக்கிறேன். வானமும் பூமியும் வையமும் எல்லாம் படத்தை விசுவசிக்கிறேன். பரிசுத்த திருச்சை விசுவசிக்கிறேன். சாதியையும் விசுவசிக்கிறேன். அடா, சாதியத்தை எவெல்லாம் நம்புறானோ அவன் முடிச்சு போடுற ஆள் தான். ஏன்னா அவன் ஒழுங்கா இருக்க மாட்டான். தன்னை பெரிதாக நினைத்து மற்றவர்களை தாழ்வாக நினைக்கிறவன் அங்க ஒரு முடிச்சு இருக்கிறது. அங்கு அன்பு இல்லாத ஒரு மூச்சு, வெறுப்பு உணர்ச்சி ஒரு பெரிய முடிச்சு. தான் உயர்ந்தவன், மற்றவர்களாம் தாழ்ந்தவன். என்ன உயர்ந்தவனே, என்ன உயர்ந்தவன்? ஏர்பிளான மேல போய் பாரு, கீழே எறும்பு போல கூட தெரியாது, ஒண்ணுமே தெரியாது. சுத்த பூச்சிகள் கூட லாய்க்கல. ஏர்பிளான் மேல போன அது போல ஏதோ ஒரு பூச்சிகள், உலகத்தில் இருக்க பூச்சிகளை போல இருக்கிறோம். சரிஞான ஸ்நானம் பெற்றெல்லாம் வச்சுக்கா விட்டுரு. பிறரை அன்பு செய்யாத எதுவுமே முடிச்சு. அதுல முதல்ல அவரு